Hello everyone, welcome back to our channel. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா vlog 2 ஆஃப் அவர் லேக் டிஸ்ட்ரிக்ட் ட்ரிப். ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது பார்த்திங்கன்னா எங்கள் ரூம் டூர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் ஐரா ஃபோர்ஸ் வாட்டர்ஃபால்ஸ் போக போகிறோம். அப்புறம் உல்ஸ்வாட்டருங்கிற ஒரு லேக்குக்கும் போக போகிறோம். அங்கே இந்த லேக் டிஸ்ட்ரிக்ட் ட்ரிப்பில் வந்து நாங்கள் ஸ்டே பண்ண இடம் பார்த்திங்கன்னா கம்ப்ரியான்னு ஒரு பிளேஸ். அது கொஞ்சம் ஒரு அவுட்டர் தான். ஸோ கார் இருந்தனால கொஞ்சம் சிட்டிக்குள்ளே இருக்க வேணான்னு சொல்லி அவுட்டராக வந்து தங்கலான்னு பார்த்தோம். ஸோ இங்கே பாருங்கள், வியூலாம் சூப்பராக இருந்துச்சு. மார்னிங்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. வாங்க நம்ம ரூம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இந்த ரூமோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா பர் நைட்டுக்கு வந்து 90 pounds, அதாவது நம்ம ஐஎன்ஆரில் பார்த்திங்கன்னா 9,000 rupees. இங்கே வந்து ஒரு டோட்டலாக ஒரு 6 rooms இருந்துச்சு. ஸோ அந்த அந்த கிளாஸ் ஸ்டோரில் இருக்கிறது பார்த்திங்கன்னா அதுதான் ஓனரோட ஹவுஸ். ஸோ அது இல்லாமல் இங்கே ஒரு 6 to 7 rooms வச்சுருக்காங்க. ஸோ ட்ராவலர்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவுட் சைடில் வந்து ஸ்டே பண்ணணும்னு நினச்சாங்கன்னா இங்கே வந்து ஸ்டே பண்ணுறாங்க நிறைய பேர். ஸோ நாங்கள் போனப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபுல்லாக தான் இருந்தாங்க, எல்லா ரூமே ஆக்கியபைடாக இருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஒரு வெல்கம் கேக் வச்சுருந்தாங்க. ஸோ நல்ல ஒரு கிங் சைஸ் பெட், நல்ல சூப்பராக ஃபர்னிஷ் பண்ணியிருந்தாங்க. என்ன தான் சின்னதாக இருந்தாலும் வாஷ்ரூம்ஸ் அதெல்லாம் ரொம்ப டைடியாக இருந்துச்சு. யூஸ்வலி நீங்கள் இந்த ஏர்பிஎன்பிலாம் போனீங்கன்னா கொஞ்சம் எல்லாம் அந்த க்ளாசெட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழசாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் இதெல்லாமே நியூலி ஃபர்னிஷ்டாக இருந்துச்சு. எல்லாமே நல்ல குவாலிட்டி மெட்டீரியல்ஸாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ எல்லா பேசிக் கம்யூனிட்டிஸ் எல்லாமே நீட்டாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃப்ரெஷ் மில்க், கெட்டில், அப்புறம் வைஃபை, டிவி எல்லாமே இப்போ பக்காவாக ஒர்க் ஆகிடுச்சு. ஸோ எந்த ப்ராப்ளம்ஸும் நாங்கள் ஃபேஸ் பண்ணல. ஸோ இது கொஞ்சம் ஆனால் அவுட்டர் சிட்டிலேருந்து அது ஒன்று மட்டும்தான். பட் எங்களுக்கு அந்த மாதிரி தான் இருக்கணும்னு ஆசை இருந்துச்சு. ஸோ அன்றைக்கி நைட்டு பார்த்திங்கன்னா சரி ஓகே அப்படின்னு கம்ப்ரியாலேயே ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் பார்த்தோம். ஸோ மசாலா பஜார் அப்படின்னு. ஸோ இது ஆக்சுவலி ரிலேட்டிவ்லி புதுசாக தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. உள்ள இன்டீரியர் எல்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. பட் ஆனால் ஃபுட்டு வந்து கண்டிப்பாக அப் டு த மார்க் இல்லை. ஸோ ரொம்பவே சுமாராக தான் இருந்துச்சு டேஸ்ட்டு. சரி, நாங்கள் இங்கே வந்து கரப்படான இங்கிலீஷ் ஃபுட் சாப்பிட்டு ஆல்ரெடி நாக்கு செத்து போச்சு. அதனாலேயே சரி இந்தியன் ஃபுட் சாப்பிட்லான்னு வந்து ட்ரை பண்ணோம். பட் எதுவுமே டேஸ்ட் சரியாக இல்லை. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்திங்கன்னா எங்களுக்கு தங்கியிருந்த ரூம்லேயே பிரேக்ஃபாஸ்ட் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இங்கே ஆக்சுவலி இங்கிலீஷ் பிரேக்ஃபாஸ்ட் நிறையா ரொம்ப பாப்புலர். ஸோ நாங்கள் அந்த பேக்கன் அது இதெல்லாம் சாப்பிட மாட்டோங்கிறனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் க்ரொசான், ராஸ்பெரி, அந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் அண்ட் ஜூஸஸ், யோகர்ட் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. ஸோ நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஸோ எங்களோட ஃபர்ஸ்ட் ட்ரிப் ஃபார் த டே பார்த்திங்கன்னா ஐரா ஃபோர்ஸ் வாட்டர் ஃபால்ஸுக்கு கிளம்பணும். ஸோ இங்கே கம்ப்ரியாலிருந்து அரௌண்ட் ஒரு 45 minutes ஆகும் ஐரா ஃபோர்ஸ் வாட்டர் ஃபால்ஸுக்கு. ஸோ அங்கே போகிற ரூட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சீனிக்காக இருந்துச்சு ட்ரைவு. ஸோ நாங்கள் எப்பவும் பார்த்திங்கன்னா அங்கே போன அந்த 3 days ட்ரிப்பில் மார்னிங் கொஞ்சம் மழை பெய்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் 11 o'clock 12 o'clock மேலே நல்லா இருந்துச்சு கிளைமேட். ஸோ ரொம்ப வெயிலாகவும் இல்லை. ஸோ ரொம்ப சீனிக்காக இருந்துச்சு எல்லா மவுண்டெயின்ஸ், எல்லா பிளேசஸ் எல்லாமே. ஸோ லேக் டிஸ்ட்ரிக்டில் இந்த மாதிரி டூரிஸ்ட் அட்ராக்ஷன்ஸ் ட்ராவல் பண்ணுறப்போ வரி பண்ண வேணாம். அங்கே அதுக்கு பக்கத்துலேயே கண்டிப்பாக ஒரு கார் பார்க்கிங் இருக்கும். ஸோ மோஸ்ட் ஆஃப் த இது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பெய்ட் கார் பார்க்கிங் தான். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மொபைல் அப்ளிகேஷன்ஸ் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சில பார்க்கிங்கில் பார்த்திங்கன்னா ஒன்லி காயின்ஸ் மட்டும்தான் அலௌடாக இருக்கும். ஸோ இட் மீன்ஸ் கேஷ் மட்டும்தான் அலௌடாக இருக்குது. ஸோ இந்த கார் பார்க் பார்த்திங்கன்னா ஒன்லி கேஷ் அலௌடாக இருந்தது. ஸோ பட் லக்கிலி அன்றைக்கி யாருமே பே பண்ணல. ஸோ அதனால் நாங்களும் அதை யூஸ் பண்ணல. மோஸ்ட் ஆஃப் த மிஷின்ஸ் அன்றைக்கி ஃபால்ட்டாக இருந்தனால நாங்களும் பே பண்ணல. நாங்கள் கொஞ்சம் ஏர்லியாக ஒரு 9 AM போலலாம் இந்த ஃபால்ஸுக்கு வந்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குதுன்னு. எங்கே பார்த்தாலும் பச்சை பசேன்னு ரொம்ப நல்லா இருந்துச்சு இது ஸ்பாட்டு. ஸோ லைட்டாக அங்கே முன்னாடி நாள்லாம் கொஞ்சம் மழை பெஞ்சிருந்தனால கொஞ்சம் வெட்டாகவும் இருந்துச்சு. பட் அதனால் சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே, ரொம்ப சீனிக்காக இருந்துச்சு.
இந்த ஐரா ஃபால்ஸ் வாட்டர் ஃபாலுக்கு வந்து நீங்கள் பார்க்கிங்லேருந்து ஒரு 15 மினிட்ஸ் வாக். ஸோ உங்களுக்கே தெரியும், நேற்று தான் நாங்கள் அந்த ஹெல்வெலின் ட்ரெக்லாம் பண்ணிவிட்டு எங்களுக்கு ஆல்ரெடி பயங்கர கால் வலி. ஸோ பரவாயில்ல, இது ரொம்ப தூரம் இருக்காதுன்னு நம்பி தான் நாங்கள் போனோம். ஸோ அதே போல் ஜஸ்ட் 15 மினிட்ஸ்லேயே நாங்கள் ஃபால்ஸ் ரீச் ஆகிட்டோம். ஸோ இந்த வாட்டர் ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப பெரிய ஃபால்ஸ் மாதிரி இருக்காது. ஸோ இது வந்து ஒரு 70 ஃபீட் இதுதான் ஃபால் தான். பட் எப்படின்னா நீங்கள் இந்த வாட்டர் ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் அந்த சைடில் நீங்கள் அந்த வாட்டர் ஃப்ளோலையே நீங்கள் ஒரு ரவுண்டு மாதிரி நீங்கள் நடக்கலாம். ஸோ அது வந்து ஒரு 1.5 hours ஆகும். ஸோ இந்த வாட்டர் நீங்கள் ஃப்ளோ ஆகிற பாத் ஃபுல்லாக நீங்கள் அப்படியே நடந்து போய் அது ஒரு ப்ராப்பர் ட்ரெக் மாதிரி சொல்லுவாங்க. பட் ஆனால் நீங்கள் கிளைம் பண்ணுற மாதிரி இருக்காது. பட் சும்மா அட்லீஸ்ட் ஒரு வாக் ரவுண்ட் மாதிரி இருக்கும். ஸோ அதுவும் நிறைய பேர் பண்ணினாங்க. இதில் வந்து ஒரு நிறையா சீரீஸ் ஆஃப் வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அதை சுற்றி நடந்தீங்கன்னா நிறையா ஃபால்ஸ் அங்கங்கே ஃபால் ஆகிற மாதிரி இருக்கும். பட் மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த 70 ஃபீட் ஹைட் இருக்கிறது தான் அந்த மெயின் ஃபால்ஸ் அது. ஸோ நாங்கள் போயிருந்தப்போ பார்த்தீங்கன்னா அங்கே போர்டு வச்சு ஏதோ பிளாக் பண்ணிட்டாங்க. ஏன்னா அங்கே ஏதோ மரம் விழுந்துருச்சு போல இருக்குது. ஸோ அதுதான் ஆக்சுவலி மெயின் வியூ அந்த ஃபால்ஸை நீங்கள் போய் பார்க்குறதுக்கு. ஸோ ஆக்சுவலி அதை நீங்கள் கீழே இறங்கி போனீங்கன்னா அப்படியே மேலேருந்து ஃபால்ஸ் கொட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த வியூ நாங்கள் பார்க்க முடியல, ஏதோ பிளாக் இருந்தனால. ஸோ அதனால் டைரெக்டாக அங்கே ஃபால்ஸ் விழுகிற இடத்துக்கே நாங்கள் அங்கே போகலான்னு நாங்கள் நடந்து போனோம். பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் ஸ்ட்ரீம் அந்த சைடில் இருந்து அந்த பிரிட்ஜுக்கு கீழே வந்து அந்த சைடு ஃபால்ஸாக விழுகும். ஸோ அங்கேருந்து போய் வியூவும் சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதுவும் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி போய் அங்கே போய் அந்த ஃபாலில் விழும். ஸோ அவ்வளோ கிட்ட வரைக்கும் நீங்கள் போய் பார்க்கலாம். ரொம்ப சவுண்ட் சூப்பராக இருக்கும். ஸோ இங்கே அப்படியே ஃபுல்லாக நடப்பாங்க. நாங்கள் போகிற சைட்லேயே போனால் ஒரு 1.5 hours நடந்தீங்கன்னா அப்படியே அந்த சைடு சுற்றி அந்த ஸ்ட்ரீமுக்கு அந்த சைடு சுற்றி வந்துடலாம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பெருசாக காலையில் கூட்டிகிட்டு வந்தாங்க. ரெகுலர் நம்ம ட்ரெக் பண்ணாதவங்களாம் மேபி அந்த மாதிரி கால் வலி இல்லாதவங்களாம் ஜாலியாக மீன் நடக்கிறாங்க. ஸோ நாங்கள் நேற்று ரொம்ப தூரம் நடந்து வந்ததுனால நாங்கள் அந்த ஃபுல் ஜேர்னி நாங்கள் நடக்கிறேன். பட் மெயினாக அட்லீஸ்ட் இந்த வாட்டரும் அந்த ஃபால்ஸும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் இந்தியாவில் இருக்கிறப்பையும் பார்த்தீங்கன்னா எங்கே வாட்டர் ஃபால்ஸ் போனாலும் கண்டிப்பாக நான் போய் குளிச்சிருவேன். பட் இங்கே நான் வந்ததுலேருந்து 2-3 பீச்சுக்கு போயிட்டேன். ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இதுவும் பார்த்துட்டேன். பட் எங்கேயுமே கிட்டே போக முடியல, ரொம்ப ஜில்லாக இருக்குது தண்ணி. ஸோ மேபி லைக் ஆகஸ்ட் செப்டம்பர் லைக் பீக் சம்மர் அப்போ வேணால் ஏதாவது ஒரு தண்ணி கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஏதாவது இல்லை குளிக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக அந்த பிரிட்ஜில் நிற்கிறேன். ஸோ அங்கேருந்து ஃபுல்லாக வாட்டர் வரும். ஸோ வந்து இந்த சைடு ஆப்போசிட் சைடில் தான் அப்படியே அந்த வாட்டரோட ஃபால். ஸோ யூஸ்வலி இந்த வாட்டர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பியூர் ஒயிட்டாக இருக்கும். ஸோ நான் 2-3 வீடியோஸில் பார்த்தப்ப. பட் மேபி நேற்றுலாம் பயங்கர ரொம்ப மழை பெஞ்சனால அப்படியே மண் கலந்த மாதிரி தண்ணி கலர் இப்படி இருந்துச்சு. ஆன் டிஃப்ரெண்ட் டே பார்த்தீங்கன்னா இங்கே இவ்வளோ தண்ணி ஆக்சுவலி ஃபால் ஆகாது. ஸோ மழை பெஞ்சனால தான் இப்போ இவ்வளோ தண்ணி நிறையா இருக்குது. ஸோ என் ஃப்ரெண்டு ஒருத்தர் என் கூட ஒர்க் பண்ணுறவர் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு போய் இப்போ இங்கே கொட்டுற இடத்துலையே இறங்கி நின்று நீங்கள் குளிக்கலாம்.
ஸோ அந்த மாதிரிலாம் அவங்க குழந்தையோடலாம் ஜாலியாக இங்கே நின்று இறங்கி போய் குளிக்கிற மாதிரி அளவுக்கு தான் தண்ணி இருந்துச்சு. பட் நாங்கள் போனப்போ கொஞ்சம் நிறையா தண்ணி இருந்துச்சு, அதனால் யாருமே குளிக்கவும் இறங்கவே இல்லை அந்த சைடு. ஸோ ஐரா ஃபோர்ஸ் வாட்டர்ஃபால்ஸ் பார்த்துட்டு நெக்ஸ்ட் அப்படியே விண்டர்மியர் ஆம்பிள் சைட் போகிற ரூட்டில் பார்த்தீங்கன்னா உல்ஸ்வாட்டர் இருக்கும். ஸோ இங்கேயும் அதே போல் உல்ஸ்வாட்டர் வந்து ஒரு பெரிய லேக் ஆக்சுவலாக. ஸோ அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா டெடிக்கேட்டட் கார்ஸ் பார்க்கிங்லாம் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் இங்கெல்லாம் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ இங்கே வந்து நான் பார்த்தீங்கன்னா மொபைல் அப்ளிகேஷன் மூலியமாகவே பே பண்ணிட்டேன், ஏன்னா இங்கே கார்ட்ஸ்லாம் அக்செப்ட் பண்ணல. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லேக். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு விஷயம் கற்றுக்கிட்டது பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி ட்ரிப்புக்கு வர்றப்போ கண்டிப்பாக அந்த கயாக்கிங் போட் மாதிரி கண்டிப்பாக வாங்கணும். ஸோ இங்கே இருக்கிறவங்களாம் அழகாக அதை பேக் பண்ணி காரில் கொண்டு வந்துடுறாங்க. இங்கே வந்துட்டு பார்த்துட்டு ஜஸ்ட் இங்கே வந்துட்டு ஏர் மட்டும் ஃபில் பண்ணிவிட்டு அப்படியே ஜாலியாக மிடில் ஆஃப் த லேக்குக்கு போகிறாங்க. ஸோ இப்போ அங்கே ஒருத்தவங்க லேடி அங்கே போகிறவங்க பார்த்தீங்கன்னா இங்கே தான் நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே போட்டை கொண்டு வந்து அழகாக அந்த பேட் பண்ணிவிட்டு நீட்டாக அங்கே நடுவில் போய் சூப்பராக அந்த வியூ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் ட்ரிப் நான் எங்கேயாவது போகிறேன்னா இது கண்டிப்பாக நான் வாங்கிடுவேன். ஸோ எப்படி இருக்குது இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நான் கண்டிப்பாக பண்ணி பார்க்கணும். ஸோ இந்த சைட்ஸில் பார்த்தீங்கன்னா கேம்பிங் வந்து ஆக்சுவலி அலௌட் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. பட் பார்த்தீங்கன்னா இங்கேனா 2-3 பேர் ஆல்ரெடி கேம்ப் பண்ணி ஸ்டே பண்ணியிருந்தாங்க. மேபி அவ்வளோ ரூல்ஸ் யாரும் கண்டுக்கிறது இல்லையா, இல்லை மேபி பெர்மிஷன் வாங்கிட்டாங்களான்னு தெரியல. பட் நெக்ஸ்ட் டைம் அதையும் கொஞ்சம் என்னென்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு ஒரு கேம்பிங் டென்ட்டோட இங்கே இந்த மாதிரி ஒரு இடத்துல ஸ்டே பண்ணணுன்னு ஆசையாக இருந்துச்சு. ஸோ தட் வாஸ் ஆர் செகண்ட் டே. ஸோ இதெல்லாம் நீங்கள் சுற்றி பார்த்துட்டு லைக் இதே லேக் ஓரமாக கார் ட்ரைவ் பண்ணிட்டு போகிறதுலேயே நான் பாதி டைம் போயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கர்க்ஸ்டோன் பாஸ் அதுதான் எங்களோட நெக்ஸ்ட் டே ட்ரிப்பாக இருந்துச்சு. ஸோ கர்க்ஸ்டோன் பாஸும் விண்டர்மியர் சைட் ஷாப்பிங் அண்ட் பிளேசஸ் டு விசிட் தான் நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் போட போகிறேன். ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு கர்க்ஸ்டோன் பாஸில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.